Hi guys! பாஸ்ட் 2 வீடியோவில் வந்து நம்ம எக்ஸ்மஸ் ட்ரீயும் அதுக்கப்புறம் சாண்டா கிளாஸையும் வந்து நம்ம ஸ்லைம்லேயே மேக் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ஸ்லைம் யூஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டார் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சாண்டா கிளாஸ் பண்ண ஸ்லைமில் வந்து ஸ்டார் வந்து சூப்பராகவே வந்துடுச்சு. பட் நம்ம எக்ஸ்மஸ் ட்ரீ பண்ண அந்த ஸ்லைமில் வந்து ஸ்டார் கொஞ்சம் வரல. பிகாஸ் நல்ல ஒரு ப்ளஃபியான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுனால கொஞ்சம் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி அதில் அதிகமாக இருந்தது. லைக் ஒரு பார்ஷியல் ஜெல்லி ஸ்லைம்னே சொல்லலாம். ஸோ இந்த 2 ஸ்லைமும் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 ஸ்லைமில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து இந்த 2 ஸ்லைமையும் என்னோடய தங்கச்சி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஸ்லைமோட சவுண்டை கேளுங்களேன்.